நிக்விஷன் டிவிஆரில் பஸர் சவுண்டை ஆஃப் பண்ணுறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கங்க. அந்த டிவிஆரோட ஐபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த ஐபி போட்டு லாகின் பண்ணணும். அது தெரியலனா IVMS 4200 டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிவைஸ் மேனேஜர்னு சொல்லி பாக்ஸ் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா சர்ச் ஆன்லைன் கொடுத்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் இருக்க டிவைஸ் உங்களுக்கு காட்டும். அந்த டிவிஆரோட ஐபி 192.168.1.93 இருக்குதா, இதை நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் அந்த ஐபி அட்ரஸ் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். லாகின் பண்ணுங்கள். கீழே பாஸ்வேர்டு அந்த டிவிஆரோடைய பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே டைப் பண்ணுங்கள். லாகின் ஆனதும் கான்ஃபிகரேஷனை கிளிக் பண்ணுங்கள். கான்ஃபிகரேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சிஸ்டம் அண்ட் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹார்ட் டிஸ்க் ஃபுல் ட்ரிகர் அலாரம் அவுட் அப்படின்னு இருக்குது. அதை டிக் எடுத்துவிட்டு சேவ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கீழே இருக்க ஹார்ட் டிஸ்க் எரர், இதை எடுத்து விட்டு சேவ் பண்ணுங்கள். நெட்வொர்க் டிஸ்கனெக்ட், இதில் ஏதாவது கிளிக்கில் இருந்தால் அந்த கிளிக் எடுத்து விட்ருங்க. ஐபி கான்ஃபிகரேஷனை கிளிக் எடுத்து விட்டு சேவ் கொடுத்துருங்க. லாகின் ரெக்கார்டு கேப்சர், இதில் எது இருந்தாலும் எடுத்துகிட்டு கொடுத்து சேவ் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நீங்கள் சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அந்த அலாரம் சவுண்டு பீப் சவுண்டு நின்றும்.